ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் வணக்கம். திஸ் இஸ் அனிஸ் ஃபாத்திமா ஃப்ரம் ஃபாத்திமாஸ் நேச்சுரல் ஹெல்த் சென்டர். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இப்போ இருக்கிற கிளைமேட்க்கு ரொம்பவே தேவையான ஒரு ரெமெடி. மருத்துவ குணம் நிறைஞ்ச இந்த வெற்றிலை, ஓம எல்லை மற்றும் லவங்கம், மிளகு, உப்பு இதை வச்சு நம்ம ஒரு ரெமெடி செய்ய போகிறோம். வெற்றிலை, ஓம இலை இதெல்லாம் 2 பாதியாக பிச்சு அந்த உரலில் போட்டுட்டு, அது கூட நாம் 2 லவங்கம், 4 பெப்பர் அண்ட் ஒரு சிட்டிகை உப்பு போட்டு நல்லா அதை இடிச்சுக்கிட்டு, ஒரு பேனில் தண்ணியை ஊற்றிட்டு, அதில் நம்ம இடித்து வச்சுருக்கிற இந்த கண்டென்ட்டை அந்த பேனில் போட்டு ஸ்லைட்டாக பாயில் பண்ணணும். ஸோ நல்லா அது கொதித்து வரணும். இந்த மாதிரி நல்லா பாயில் ஆனதுக்கப்புறமா நம்ம ஒரு கிளாஸில் வடிகட்டியை வச்சு இதை வடிகட்டிட்டோம்னா கொஞ்சம் வார்மாக இருக்கும் போதே நம்ம குடிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய சளி பிரச்சனை இது எல்லாமே நல்லாவே குணமாயிடும். சின்ன பசங்க, பெரியவங்க இந்த மாதிரி எல்லாருமே இதை குடிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சளி, இரும்பல், சைனஸ் தலைவலி இது எல்லாத்துக்குமே இந்த ரெமெடி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாளைக்கு 2 வேளை எடுக்கலாம். ஸோ இந்த ரெமெடி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். ஹாவ் அ ஹாப்பி அண்ட் ஹெல்தி லைஃப்.